Hyundai Santro 125 140 175 வெறும் 95 120 Hi friends, welcome to Real Value Cars. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வண்டியை பற்றி தான் இந்த வாரம் வந்தது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட் கார் வேணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 95,000 1,75,000 வரைக்கும் நம்மக்கிட்ட இந்த ஒரு 5 வண்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் உள்ளே வாங்க. ஏன்னா லோ பட்ஜெட் கார் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா டாடா இண்டிகா. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2005 மாடல், 25 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இருக்குது, கரண்ட்டில் இன்சூரன்ஸ் இருக்குது, 2 ஓனர் தான், டீசல் வேரியண்ட் வண்டி. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி என்ஜின் இருக்குன்ட்டு. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 60% இருக்குது, அதனால் எதுவும் மாற்ற தேவை கிடையாது. பார்க்கும்போது தெரியும் ஒரு சின்ன மைனர் ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அதெல்லாம் வந்து ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும், அந்தளவுக்கு தான் இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா மேஜராக எதுவும் பெருசாக ஒரு டென்ட்டோ அடியோ எதுவும் கிடையாது வண்டியில். நார்மல் விண்டோ வந்துடுது, ஸ்டேரிங் வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடுது. சீட் கவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரிஜினல் சீட்டு தான், மேலே இன்னும் சீட் கவர் எதுவும் போடலை, ஒரிஜினல் சீட் கவர்ஸ் தான் அதில் இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஓல்டு வண்டியிலலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் சில வண்டிகள் வந்து கேஸ் ஃபில் பண்ணுற மாதிரி டாப் அப் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம இந்த வண்டியோட என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். ஒரே ஸ்டார்ட்டு தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்போ இந்த வண்டியோட இன்ஜின் நம்ம ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருப்போம். என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ 95,000 கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்திங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ. இது ஒரு 2007 மாடல் வண்டி, பியூர் பெட்ரோலு. மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,20,000 கோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வண்டியோட என்ஜின் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இது ஒரு டயர் பாயிண்டெல்லாம் பார்த்தா நம்ம எதுவும் மாற்றவே தேவையில்லை. பார்த்திங்கன்னா ஒரு 80% இருக்குது. அதனால் ஸோ டயரும் பார்த்திங்கன்னா தெரியும், பெரிய ஸ்க்ராச்சஸ் அடி ஒரு டென்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு ஹிஸ்ட்ரியும் இந்த வண்டியில் இல்லை. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சூப்பராகவே. பார்த்திங்க இதுனா பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் நார்மல் விண்டோஸ் தான் வந்துடுது, பவர் விண்டோஸ் வரல. ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ ஏசி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கேஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். லெதர் சீட் போட்டிருக்கிறாங்க. ஸோ சீட்டு கவர்லாம் பார்த்திங்கன்னா மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஓரளவு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஜென்யூனாகவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் சீட்டு பாருங்கள், லெதர் சீட் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ எதுவுமே டேமேஜ் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு. சீட் கவர்ஸ்லாம் நல்லாயிருக்கு. இப்போ இந்த வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். வண்டி என்ஜின் பார்த்திங்கன்னா அருமையான கண்டிஷனில் தான் இருக்குது. ரேஸ் பண்ணி பார்த்துடலாம். அதில் ஆயில் எதுவுமே ஸ்ப்ரெட் ஆகலை பாருங்கள். இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. வண்டி அருமையாக இருக்குது என்ஜினு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, மாருதி ஆல்டோ 2007 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 1,05,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1,20,000 கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு பெட்டர் ப்ரைஸ் கிடைக்கும். அடுத்த வண்டி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம மூணாவதாக பார்க்க போகிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு ஃபிகோ. ஸோ இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆல்ட்ரு பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பெயிண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக அடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது வண்டி. பார்த்திங்கன்னா பார்த்ததுமே இந்த வண்டியை பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க யார். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வச்சுருந்த பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. வண்டியோட டயர் பாயிண்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், மாற்ற தேவை கிடையாது. டயரில் அந்த வீல் கப்பு கொண்டு பார்த்திங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் கலர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட டாப்பில் கூட பார்த்திங்கனாலும் மேலே ஸ்டிக்கரிங் மாதிரி ஏதோ ஒரு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இது ஒரு வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பெயிண்டிங் போட்டு வண்டி அழகாக வச்சுருக்குறாங்க. ஃபோர்டை பொறுத்தளவில் பார்த்திங்க அப்படின்னா இன்டீரியர் சொல்லவே தேவையில்லை, நம்ம பார்க்கும் போதே ரொம்ப பிடிக்கும். ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏர் பேக் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த வண்டியில். மற்றபடி பார்த்திங்கன்னா சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா லெதர் சீட்டு, சும்மா ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லை. அந்தளவுக்கு சீட் கவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. பேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனுவல் விண்டோ வந்துடுது. ஸோ சீட் கவர்ஸ் பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது, புதுசாக போட்டிருக்காங்க போல இருக்குது, பிளாக் கலரில் சும்மா அருமையாக இருக்குது. ஒரு சின்ன டேமேஜ் கூட இல்லை அந்தளவுக்கு. இப்போ நம்ம அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். என்ன அப்படின்னா 1,75,000 கோட் பண்ணுறாங்க. ஸோ நேரில் வந்தால் ஒரு பெட்டர் ப்ரைஸ் கிடைக்கும். அடுத்த வண்டி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்டு ஃபியூசன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. ஓனர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஓனர் தான் வர்றாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 வரைக்குமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ இதோட இன்டீரியர் அவுட்லுக் நம்ம இப்போ பார்த்துடலாம். டயர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா அலாய் வீல் போட்டிருக்காங்க. 100% வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து புது கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் டயர் எதுக்கும் மாற்ற தேவை கிடையாது. வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது, அந்தளவுக்கு வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. மற்ற வண்டியில் கூட சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சு. இந்த வண்டியை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா ரொம்ப மைனர் ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப நீட்டாகவே இருக்குது. இதில் ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுது. 4 விண்டோவுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் விண்டோ. இப்போ பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி லெதர் சீட் போட்டிருக்காங்க. லெதர் சீட்டு, சீட் கவர்ஸ்லாம் நீட்டாக இருக்குது. ஸோ இன்டீரியர் ஓரளவு பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே இருக்குது. ஃபோர்டு கம்பெனியை பொறுத்தவரை எல்லாமே லக்ஸுரியாக தான் இருக்கும் இன்டீரியர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் சைடு. பேக் சைடில் பாருங்கள் சீட் கவர்ஸ்லாம் நல்லாயிருக்கு. பேக்லேயும் பார்த்திங்கன்னா பவர் விண்டோ வந்துடுது. ஸோ இன்டீரியர் நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அந்தளவுக்கு நீட்னஸாக இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப தெரியும். இப்போ நம்ம இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம் சார். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேனட்டோ இது சென்சார்ன்றனால நம்ம இதில் ரைஸ் பண்ண முடியாது, அங்கே உள்ளே தான் ரைஸ் பண்ணணும். அங்கே வேணால் பண்ணி காமிக்கிட்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 2 ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அலாய் வீல் வந்துடுது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குது, என்ஜின் நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1,40,000 கோட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ. ஸோ இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்பிஜியும் இருக்குது. நமக்கு வேணும்னா எல்பிஜிலையும் ஓட்டிக்கலாம், பெட்ரோல்லையும் ஓட்டிக்கலாம். இது 2004 மாடல், 2 ஓனர் வந்துடுறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வாங்க இப்போ அவுட்லுக் இன்டீரியர்லாம் பார்த்துடலாம். வண்டி ஒயிட் கலர் வண்டி, ரொம்ப அருமையாகவே இருக்குது. இதோட டயர் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 5 டயருமே புது கண்டிஷனில் இருக்கும், ஸ்டெப்னியோட சேர்த்து. ஸோ டயர் எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. டயரும் சரி, ரெண்டாவது என்ஜினும் சரி நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ வண்டி ரொம்ப நீட்னஸாக இருக்குது, ஒயிட் கலர் வண்டி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடுது, நார்மல் விண்டோ வந்துடுது, ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஏசி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஃபில் பண்ணணும். ஸோ சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் சீட்டு. நம்ம பார்த்து இந்த 5 வண்டியிலையுமே சீட் கவர்ஸ்லாம் ரொம்ப பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. சீட் கவர்லாம் எதுவும் மாற்ற தேவையில்லை, டயர் மாற்ற தேவையில்லை. ஸோ எந்த வண்டி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். பேக் சைடு சீட் கவர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
சீட் கவர்லாம் எந்த டேமேஜும் இல்லை, நீட்டாக இருக்குது. ஸோ இன்டீரியர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இப்போ இந்த வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆயில் ஸ்டிக் எடுத்தாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டியில் எந்த ஒரு இதுவும் இல்லை. வண்டி இப்போ என்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க வண்டியோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா 2004 மாடல் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, பெட்ரோலில் தான் ஓடிட்டுருக்கு, எல்பிஜியும் இருக்குது. ஸோ 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா என்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,20,000. ஸோ நேரில் வந்தீங்கன்னா பெட்டர் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இப்போ இன்றைக்கி இந்த வாரத்துக்கு உண்டான ஒரு 5 வண்டி 95,000 ரூபாயிலிருந்து 1,25,000 வரைக்கும் நம்ம 5 வண்டி இன்றைக்கி பார்த்துட்டோம். ஸோ இந்த வண்டி வேணும்னு நினைக்கிறேங்க, இந்த 5 வண்டியில் எதை வண்டி வேணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ரியல் வேல்யூ கார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு கிடைக்கும். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓகே, பாய்.